ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஆட்டோ ஓட்டிகிட்டு வருவோன்னு சொல்லிட்டு வெளில வந்தால் வானம் பார்த்திங்களா ஒரே கருக்கலாக இருக்குது. சரி பரவாயில்ல, வீட்டுக்கு பின்னாடியே நிற்போம், மழை வந்தால் வீட்டுக்கு ஃபாஸ்ட்டாக ஓட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பின்னாடியே நிற்கிறேன். ஆனால் ஆடு பார்த்திங்கன்னா கீழேயே கொஞ்சம் மேயல, நிமிர்ந்த தலை கீழே குனியவே இல்லை. ஓட்டமும் நடையுமா தான் இருக்குது. நானும் பின்னாடியே ஓடி பார்க்குறேன், மறித்து பார்க்குறேன், என்னாலையும் ஆகலை. அதுவும் என்ன பண்ணும், கொஞ்சம் நேரம் பச்சையாக இருந்தால் தான் ஏதாவது மேயும். அதுவும் மேயல, பச்சையும் இல்லை சுத்தமாக. பார்த்திங்கன்னா வறண்டு போய் என்னமோ வறண்ட தரிசில் நிற்கிற மாதிரி இருக்குது ஆடு. ஊர்லாம் பார்த்திங்கன்னா வறண்டு போய் வெடித்து போய் கிடக்குது, அப்படி இருக்குது எங்கள் ஊர்லாம். சரி, இந்த ஏரிக்கு பக்கத்தில் வந்து மோட்டில் கருவக்காட்டெல்லாம் நிறையா இருக்குது. அந்த கருவக்காட்டில் கொஞ்சம் நேரம் விட்டு மேய்க்கும், கருவக்காயை பொறுக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டா அங்கேயும் மிக்கலைங்க ஆடு. ஒரே ஓட்டம் தான், நவழ்ந்துக்கிட்டே இருக்குது. கட்டியே கிடந்தாலும் தான் நான் கத்திக்கிட்டே கிடக்குதுன்னு சொல்லிட்டு தான் ஓட்டிகிட்டு வந்தேன். சரி கொஞ்சம் நேரம் காலாத்தையே நிற்கட்டும், ஒரு மணி நேரம், அதுக்கப்புறம் ஓட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் ஓட்டு வந்தேன். அது என்னை பாடாக படுத்தி விட்டுது இன்றைக்கி ஆடு. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட குனியிலைங்க, நடந்துக்கிட்டே தான் இருக்குது. பாவம் என்ன பண்ணும் ஆடும். ஒரு மழை பெஞ்சால் நல்லாயிருக்கும், அப்படியே புல்லு செடிலாம் குறுத்துக்கும், நல்லாயிருக்கும் ஆட்டுக்கு. என்ன பண்ணணுன்னு தெரில. யார் ஊரில் மழைலாம் சொல்லிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊருங்க பாருங்கள் எப்படி காஞ்சி போய் கிடக்கு. தான் எங்கள் ஊர், அதாவது பக்கத்தில் வயல், காஞ்சி போய் கிடக்கு, நல்லா வறண்டுருச்சு. இதில் தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆட்டை சும்மா காலாத்தையாக விட்டு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். ஓ, மறித்து ஓட்டுப்பா, பையனை கூப்பிட்டு வந்திருக்கான், நிற்கலப்பா, கொஞ்சம் நேரம் நின்றுப்பா அப்படின்னு சொல்லி அவன் அந்த பக்கமும் நான் அந்த பக்கமும் நின்னா கொஞ்சம் நேரம் ஆடு நிற்குமேன்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கோம்.